உங்கள் சேனல் சர்ச் சபா வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. நம்முடைய உடல்ல இருந்து இயற்கையாவே பல விஷயங்கள் வெளியேறுது. அதுல ஒண்ணுதான் எஸ். இன்னைக்கு நம்ம ஏப்பத்தை பத்தின 10 கிரேசியான விஷயங்களை பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு ஏன் ஏப்பம் உருவாகுது? ஏன்னா அளவுக்கு அதிகமாக சுவாசிக்கிற காற்றை வெளியேற்றுறதுக்காக இந்த ஏப்பம் உருவாகுதுங்க. நம்ம சாப்பிடும் பொழுது இல்லை ஸ்ட்ரா மூலமாக ஏதாவது குடிக்கும் போது இல்லை பபுள் காம் சாப்பிடும் போது கூட நம்ம அதிகமாக காற்றை உள்ளே இழுக்கிறோமா? இந்த மாதிரி உள்ளே இழுக்கிற காற்றை வெளியேற்றுறதுக்காக இந்த ஏப்பம் நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற விஷயம், ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு 2லிருந்து 3 தடவை சாதாரணமாக ஏப்பம் விடுவாங்களாம். ஆனால் சில மனிதர்கள் ஒரு நாளைக்கு 6லிருந்து 20 முறை வரைக்கும் ஏப்ப விடுவாங்களாங்க. நம்ம மூணாவதாக பார்க்க போகிற விஷயம் ரொம்பவே கிரேசியானதுங்க. ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணி அந்த சாப்பாடு ஃபுல்லையும் சாப்பிட்டுட்டு அந்த சாப்பிட்ட சாப்பாடுக்கு ஒரு ஏப்பம் விட்டாருன்னு வைங்களேன், அந்த சாப்பாடை சமைச்ச சமையல்காருக்கு ரொம்பவே பெருமையாங்க. பெருமை மட்டும் இல்லைங்க, அந்த சமையல்காருக்கு சில சன்மானங்களும் வழங்கப்படுமாங்க. இந்த மாதிரி கலாச்சாரங்களை இன்னைக்கு வரைக்கும் சில நாடுகள் பின்பற்றிட்டு இருக்குங்க. அதுல இந்தியாவும் ஒண்ணுங்க. நாலாவதா நம்ம ஒரு விண்வெளி வீரனை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஏன்னா ஒரு மனுஷன் விண்வெளியில இருந்து ஏப்பம் விட்டான் அப்படின்னா அவன் சாப்பிட்ட சாப்பாடோடைய துகள்கள் அவன் ஏப்பம் விட்ட அடுத்த செகண்டே வெளில வந்துருமாங்க. இந்த வகையான ஏப்பங்களை ஆங்கிலத்துல வெட் பர்ப்ஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. நம்ம அஞ்சாவதா பார்க்க போறது குழந்தைகளை பத்தி தாங்க. குழந்தைங்க கட்டாயமா ஏப்பம் விட்டே ஆகணுமாங்க. ஏன்னா குழந்தைகள் அதிகப்படியான காற்றை சுவாசிக்கிறாங்க. அதே சமயத்துல அதால நிமிர்ந்து உட்கார முடியாத காரணத்தினால அந்த காற்றை ஏப்பம் வழியா தான் வெளில விட முடியுவாங்க. அதனால ஒரு குழந்தை கட்டாயமா ஏப்பம் விட்டே ஆகணுமாங்க. நிறைய குழந்தைகள் குடிச்ச பாலை உடனே கீழே கக்குறதுக்கான காரணமும் இந்த ஏப்பம் வராம இருக்கிறது தாங்க. இதனாலதான் நிறைய தாய்மார்கள் குழந்தைகளோட உணவுக்கு அப்புறமா குழந்தையோட முதுவை தடவி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி குழந்தைகளோட முதுவை தடவி கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு ஏப்பத்தை வரவழைக்கு. இப்ப உள்ள காலகட்டத்தில் நிறைய தாய்மார்கள் இதை பின்பற்றுறதே இல்லை. நம்ம ஆறாவதா பார்க்க போற விஷயம் ரொம்பவே கிரேசியானது. நீங்க சராசரியா எவ்வளவு நேரம் ஏப்ப விடுவீங்க? 2 செகண்ட் இல்ல 3 செகண்ட் இல்ல 10 செகண்டே வச்சுக்கோங்களேன். ஆனா இத்தாலியை சேர்ந்த மைக்கேல் ஃபோர்ஜேன் அப்படிங்கிறவர் கிட்டத்தட்ட 1 நிமிஷம் 13 செகண்ட் 57 மில்லி செகண்ட் நேர அளவிலான ஒரு பெரிய ஏப்பத்தை விட்டுருக்காரு. இதனால 16/2009 ஜூன் மாசம் அன்னைக்கு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் புத்தகத்திலேயே இடம் பிடிச்சிருக்காரு. நம்ம ஏழாவதா பார்க்க போற விஷயமும் ரொம்ப கிரேசியானதாங்க. ஏன்னா யுஎஸ்ஏவை சேர்ந்த பால் ஹன் அப்படிங்கிறவர் 23/2009 ஜூன் மாசம் ஒரு ரெக்கார்டை படைச்சிருக்காரு. அது என்னன்னா, கிட்டத்தட்ட 109.9 டெசிபிள்ஸ் அளவுக்கு ஒரு சவுண்டான பெரிய ஏப்பத்தை விட்டுருக்காருங்க. இது எவ்வளவு அளவுக்கு சவுண்டுனா, ஒரு மரம் வெட்டுற மிஷின் எவ்வளவு அளவுக்கு சவுண்ட் போடுமோ அந்த அளவுக்கு சவுண்டா ஒரு ஏப்பத்தை விட்டுருக்காருங்க. நம்ம எட்டாவதா பார்க்க போற விஷயம் கோழிங்களை பத்தாங்க. ஆமாங்க, கோழிங்க எப்பொழுதுமே ஏப்பம் விடாதான். எதனாலனா, கோழிங்க தான் சுவாசிச்ச காற்றை தன்னுடைய தொண்டை வழியா வெளியிடக்கூடிய தன்மை கிடையாதாங்க. அதனாலதான் கோழிங்க என்னைக்குமே ஏப்பம் விட்டது கிடையாது. நம்ம 9வதா பார்க்க போதும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தாங்க. இப்போ ஒரு இடத்துல ஒரு 10 மாடுகள் சேர்ந்து ஒரே நேரத்தில் ஏப்பம் விட்டுச்சு அப்படின்னா ஒரு சின்ன குடிசை விட கதகதப்பா வச்சுக்கக்கூடிய தன்மை அந்த ஏப்பத்துக்கு இருக்குங்க. அதுவும் ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு இல்லைங்க, கிட்டத்தட்ட 1 வருஷம் வரைக்கும் கதகதப்பாகவே வச்சிருக்குமாங்க. நம்ம 10வதா பார்க்க போற விஷயம் ஒரு காமெடியான விஷயங்க. ஆமாங்க, இந்த உலகத்துல தொட்ட 90க்கும் ஃபோபியா இருக்கு. அதே மாதிரி இந்த ஏப்பத்துக்கும் ஒரு ஃபோபியா இருக்குங்க. ஏன்னா ஏப்பத்தை பார்த்து பயப்படுறவங்க ரொம்பவே அதிக பேர். மற்றவங்க விடுற ஏப்பத்தை பார்த்து பயப்படுறது இல்லாம தன்னோட ஏப்பத்தை பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் சில மூச்சு பயிற்சிகள் மூலமாகவும் டாக்டரோட சிறந்த வழிகாட்டுதல் மூலமாகவும் இந்த ஃபோபியால இருந்து நீங்க கட்டாயமா வெளில வந்துடலாங்க. சோ கைஸ், ஏப்பத்தை பத்தின 10 சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்க எல்லாருக்கும் பை பை, டாடா, குட் பை, கயா.